ஃபிங்கரிங் கட். ஹலோ ஹாய் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைப்ரைட்டிங்கில் ஃபிங்கரிங் கற்றுக் கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்டில் லேப்டாப் இருக்குது இல்லை பிசி வச்சுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் இதுக்காக பிரத்யேகமாக போயிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே நீங்கள் ஓரளவு ஸ்பீடாக டைப் பண்ண முடியும். இதில் உங்களோட எஃபர்ட்டும் இருக்குது. அதாவது கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிறவங்க, கிளர்க்கு, ஜேர்னலிஸ்ட்டில் போகணும் அப்படிங்கிறவங்க, அதுக்கப்புறம் ஷார்ட் ஹேண்ட் படிக்கணும் அப்படிங்கிறவங்க, அடுத்து டைப்பிஸ்டாக போகணும் அப்படிங்கிறவங்க, நீங்கள் ப்ராப்பராக டைப்ரைட்டிங் கிளாஸ் போய் நீங்கள் அதுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பாங்க. அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் அட்டன் பண்ணி நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு ஸ்பீடு வந்தால் போதும், எனக்கு ஓரளவு வேகமாக டைப் பண்ண வந்தால் ஓகே தான் அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடையே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதில் ஸ்மால் ஃபிங்கர், ரிங் ஃபிங்கர், மிடில் ஃபிங்கர், இன்டெக்ஸ் ஃபிங்கர், தம் ஃபிங்கர், இந்த 5 ஃபிங்கரில் இதான் நம்ம எப்படி டைப் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தம் ஃபிங்கர் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் லெஃப்ட்டு டு ரைட்டு டைப் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா, லெஃப்ட் சைடு வர்றப்ப லெஃப்ட்டு தம் ஃபிங்கர் யூஸ் பண்ணிக்கோங்க, அதாவது ஸ்பேஸ் விடுறதுக்கு. அதே இது ரைட் சைடுலேருந்து டைப் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா, ரைட் சைடு உள்ள தம் ஃபிங்கரை ஸ்பேஸ் விடுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக மீதமுள்ளது எப்படின்றத இப்போ பார்ப்போம். ஏ, எஸ், டி, எஃப், ஜி, எஃப், ஸ்பேஸ், செமிகோலன், எல், கே, ஜே, ஹச், ஜே, ஸ்பேஸ், Q, W, E, R, P, R, ஸ்பேஸ், P, O, I, U, Y, U, ஸ்பேஸ், Z, X, C, B, ஸ்பேஸ், ஃபுல் ஸ்டாப், கமா, M, N, B, N, ஸ்பேஸ், காட்டு. A, S, D, F, G, F, ஸ்பேஸ், செமிகோலன், L, K, J, H, J, ஸ்பேஸ், Q, W, E, R, P, R, ஸ்பேஸ், P, O, I, U, Y, U, ஸ்பேஸ், Z, X, C, B, ஸ்பேஸ், ஃபுல் ஸ்டாப்,
கமா எம் என் பி என் ஸ்பேஸ் காட்டு ஏ எஸ் டி எஃப் ஜி எஃப் ஸ்பேஸ் செமிகோலன் எல் கே ஜே ஹச் ஜே ஸ்பேஸ் Q W E R T R space P O I U Y U space Z X C B space full stop comma M N B N space காட்டு இந்த மாதிரி ஸ்க்ரீனில் காட்டியிருக்க மாதிரி நீங்கள் மிடில் ரோ அப் ரோ டவுன் ரோ 1 hour ஒரு 5 days வந்து இந்த மாதிரி டைப் பண்ணுங்கள். இப்போ வந்து மிடில் ரோ மட்டும் டைப் பண்ணுங்கள் ஒரு 5 days, அதுக்கடுத்து அப் ரோ ஒரு 5 days டைப் பண்ணுங்கள், அடுத்து டவுன் ரோ ஒரு 5 days டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு லெட்டர்ஸ் எல்லாம் வந்து தெரிய வந்துடும். அது டைப் பண்ணி முடித்ததுக்கப்புறம் A to Z டைப் பண்ணுங்கள். அதுவும் ஒரு 5 days எடுத்துக்கோங்க, 1 hour எடுத்துக்கோங்க. ஓகேயா? A to Z மட்டும் டைப் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். M N O P Q R S T U V W X Y Z. ஸ்க்ரீனில் காட்டு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன்ல அது மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ரோ உங்களுக்கு டைப் பண்ணி காட்டியிருக்கேன், அடுத்த ரோ டைப் பண்ணிட்டேன். ஜே கே எல் எம் என் ஓ பி Q R S T U V W X Y Z. Okay. Z Y A to Z டைப் பண்ணதுக்கப்புறம் அதே ரிவர்ஸில் டைப் பண்ணுங்கள். Z to A. இதையும் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 5 days எடுத்துக்கோங்க, 1 hour Z to A Z to A அது மாதிரியே டைப் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேவா? N M L K J I H G F E D C A. இதில் ஒரு குட்டி மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். நான் B போடாமல் லாஸ்ட்டாக ஏக்கு வந்துட்டேன். அது வந்து வீடியோ கான்சியஸில் இருந்ததுனால B போடாமல் விட்டுட்டேன். நீங்கள் டைப் பண்ணிடலாம், கரெக்டாக டைப் பண்ணுங்கள். இதில் 2A டைப் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அதுக்கடுத்து ஒரு A to Z ஆர் அடுத்து ரிவர்ஸில் Z to A, அடுத்து A to J Z to A மாற்றி மாற்றி ஒரு A to Z ஒரு Z to Q. இதே வந்து ஒரு 5 days 1 hour ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
ப்ராக்டிஸ் பண்ணால் இப்போ ஓரளவு வந்து உங்களுக்கு ஃபிங்கரிங் வந்து என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த கீஸ் எடுக்கிறதுக்கு கரெக்டாக உங்கள் கரெக்டாக டச் ஆகும். இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பார்த்தீங்களா, A to Z இசட்லையும் இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி டைப் பண்ணணும். ஓகேவா? இப்படி தான் டைப் பண்ணணும், பார்த்துக்கோங்க. இந்த அளவு டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து A to Z ஆரம்பிக்கக்கூடிய குட்டி குட்டி வேர்ட்ஸு முதல்ல ஏல ஆரம்பிக்கக்கூடிய லெட்டர்ஸாக எடுத்துக்கோங்க. அதாவது ஆப்பிள், அப்ரூவல், அலோகேஷன், அக்ரிமெண்ட், அடுத்து அக்யூஷு, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஏல ஆரம்பிக்கக்கூடிய வேர்ட்ஸாக எடுத்துக்கோங்க. அடுத்து பியில் ஆரம்பிக்கக்கூடிய பிரேவ், பியூட்டிஃபுல், இந்த மாதிரி அடுத்து சீல ஆரம்பிக்கக்கூடிய வேர்ட்ஸ். இந்த ஒவ்வொரு வேர்ட்ஸையும் ஒவ்வொரு வேர்ட்ஸையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா 5 டைம்ஸ் ஒவ்வொரு வேர்டையும் 5 டைம்ஸ் வந்து டைப் பண்ணுங்க. அப்படி டைப் பண்ணுறப்ப ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப நான் வந்து 5 டேஸ் சொல்லியிருக்கேன்ல, முதல் நாள் டைப் பண்ணுறப்ப நீங்கள் வந்து பார்த்து டைப் பண்ணுங்கள், கீபோர்டை பார்த்து டைப் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து நீங்கள் டைப் பண்ணுறதுனாலாம் வந்து கீபோர்டை பார்க்காம ஸ்க்ரீனை மட்டுமே பார்த்து முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 5 டேஸ் 10 டேஸ் கூட இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் எடுத்து முதல்ல குட்டி குட்டி வேர்ட்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கு பிறகு நீங்கள் பேராகிராஃப் டைப் பண்ணி பாருங்கள். ஒரு பேராகிராஃப் எடுத்துக்கிட்டு டைப் பண்ணி பாருங்கள். அதில் நிறைய கமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஸ்லாஷ், கோலன், இந்த மாதிரி வரக்கூடிய லெட்டர்ஸ் இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பேராகிராஃப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் புக்கோட பேஜஸ் இருக்குல்ல, ஒரு நாளைக்கு ஒவ்வொரு பேஜஸாக வந்து டைப் பண்ணி பண்ணுங்கள். எந்த புக்கை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கிலீஷில் இருக்கக்கூடிய ஸ்டோரி புக்காக வந்து அதர் சப்ஜெக்ட் இங்கிலீஷ் மீடியத்துக்காக அது கூட எடுத்துக்கோங்க, டைப் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்படி இல்லைன்னா நெட்டில் இப்படி நிறைய பேராகிராஃப்ஸு, ஸ்டோரிஸ், இந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்கும். அதையும் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அது வந்து பார்த்து டைப் பண்ணுறாங்க, டைப் பண்ணலாம். நீங்கள் டைப் பண்ணுறப்ப உங்களோட புக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அவங்களோட ஸ்க்ரீனையும் அவங்களோட புக்கையும் மட்டும்தான் அவங்க கண்டு பார்க்கணும். கீபோர்டை வந்து பார்க்கவே கூடாது. இந்த மாதிரி நினச்சி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோ நாங்கள் டைப் ரைட்டிங் அப்படின்றது இது வந்து நீங்கள் ஒரு ஜாப் போடுங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நீங்கள் பிக்கப் ஆகிருக்குனாவே வாய்ப்புகள் வந்து அதிகம் கிடைக்கும். நான் சொன்ன முறையை விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் 10th 12th முடிச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் லேப்டாப் வீட்டில் இருக்குது அப்படின்னா அவங்க லீவில் அப்படியே உங்களை இந்த மாதிரியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்க்குறேன், பார்த்துட்டு இதே மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இதனால யாரும்